ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம உடன் மகள் சேனலில் இன்றைக்கி மிளகாய் பழம் எல்லாத்தையுமே பறித்து வத்தல் மிளகாய்க்கு காய வைக்கிறது தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏற்கனவே நான் ஒரு வீடியோவில் உங்களுக்கு நம்ம வீட்டில் 7 வகையான மிளகாய் இருக்குது அப்படிங்கிறத நான் வீடியோ போட்டிருந்தேன். இப்போ பார்த்திங்கன்னா வெயில் காலம் வந்துடுச்சு அப்படிங்கிறதால வத்தல் மிளகாய் போடலான்னு சொல்லிட்டு பச்சை மிளகாய் எல்லாத்தையுமே பறிக்காமல் விட்டு வச்சுருந்தோம். எல்லா செடியிலையுமே நிறைய பழம் இருந்துச்சு. ஒரு செடியிலையாக போய் இருக்க எல்லா பழத்தையுமே பறிக்க ஆரம்பிச்சிட்டோம். ஒரு 1/2 கிலோ அளவுக்கு தான் இருந்துச்சு. ஆனால் பார்க்குறதுக்கு ரொம்ப கலர்ஃபுல்லாக சூப்பராக ரெட்டாக இருந்துச்சு. இது பார்த்திங்கன்னா இந்த குண்டு மிளகாய் பார்க்குறதுக்கு ஸ்ட்ராபெரி மாதிரியே இருந்துச்சு, அழகாக இருந்துச்சு. எல்லாத்தையுமே பறித்து எடுத்துட்டோம். பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு 2 செடியில் கொஞ்சம் காயாகவே இருக்குது. அதை பறித்தோம் அப்படின்னா வத்தல் மிளகாய் ரெட் கலரில் இருக்காது, ஒரு மாதிரி ஒயிட்டாகவே தெரியும். அதுக்காக சொல்லிவிட்டு நல்லா ரெட்டாக இருக்கிறத மட்டும்தான் பறித்து எடுத்துருக்கோம். இவ்வளோ தான் இருந்துச்சு. பாருங்கள், பார்க்குறதுக்கே கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. தேங்க்யூ.